ஹாய் ஹலோ வெல்கம் அண்ட் வணக்கம் கைஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பொள்ளாச்சி பற்றி தான். என்னடா பொள்ளாச்சினா உடனே நீங்கள் வந்து எல்லாமே எப்படி நினைப்பாங்கன்னா கெட்ட விஷயமாகவே நினச்சிருவாங்க. யூடியூப்பில் நார்மலாக போய் சர்ச் பண்ணாலே வந்து பொள்ளாச்சின்னு போட்டாலே ஏதோ நடந்து முடிஞ்ச ஒரு நெகட்டிவான விஷயம். நம்ம என்ன தான் வந்து வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கெட்டது நடக்கும், துன்பம் ஒரு மனுஷனுக்கு பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய துன்பத்தில் அடிபட்டு நொந்து நூலாகி டவுசராகி கிடப்பான். அதுவே பார்த்திங்கன்னா அவனுக்கு வாழ்க்கை ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரும், ஒரு இன்பமான காலம் வரும். அவ்வளோதாங்க. அந்த மாதிரி தான் நம்ம பொள்ளாச்சி. துன்பம் இருந்துச்சு, அதை நம்ம மறந்துட்டு இப்போ நமக்கு இருக்கிற அந்த இன்பத்தை நம்ம வந்து நல்லா ரசித்து நம்ம அந்த பாஸ்ட்டை மறந்து இப்போ ப்ரெசென்ட்டில் நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக நம்ம லைஃப் அப்படியே என்ஜாய் பண்ணி கொண்டு போகணும். நம்மளோட பொள்ளாச்சி பார்த்திங்கன்னா மதர் ஆஃப் நேச்சர். வேறு எந்த ஒரு இயற்கைக்கும் கிடைக்காத ஒரு பேர் வந்து நம்ம பொள்ளாச்சிக்கு கிடச்சிருக்கு, மதர் ஆஃப் நேச்சர் அப்படின்றது. அதை வந்து நம்ம இன்னும் டெவலப் பண்ணணும். நிறையா பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து வெளிநாட்டில் இருக்கிற மக்கள் வந்து நம்ம ஊருக்கு வந்து நம்மளோட சுற்றுலாத்தலங்களை சுற்றி பார்க்கணும். நம்ம ஊரோட பெருமை வந்து நம்ம எல்லாருக்குமே நம்ம பறைசாட்டி கொண்டு போயிட்டே இருக்கணும். அப்படி பார்த்திங்கன்னா நம்ம பொள்ளாச்சி வந்து நம்ம நிறைய சொல்லலாம். நம்ம சொல்ல வந்துக்கிட்டே இருக்கோம். நம்ம அந்த பொள்ளாச்சியோட வரலாறுன்றதை எடுத்துட்டிங்கன்னா பொள்ளாச்சி அப்படின்ற அந்த பொள்ளாச்சியோட பேர் பார்த்திங்கன்னா எப்படி வந்துச்சுன்னா பொருளாச்சி. அதில் இருந்து பொள்ளாச்சி அப்படின்னு சொல்லி பேச்சு வழக்கில் மக்கள் கொண்டு வந்தது தான் பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி அப்படிங்கிறது. இங்கே பார்த்திங்கன்னா நிறைய கோயில்கள் இருக்குது. நம்ம இப்போ உதாரணமாக எடுத்துக்கிட்டால் மாசாணி அம்மன் கோயில் நம்ம ஆனமலை ரோடு, ஆனமலை போகிற வழி ஆனமலையில் இருக்குது. அது வந்து ஒரு பெரிய ஃபேமஸான கோயில். வருஷத்துக்கு ஒரு தடவை மாசாணி அம்மன் கோயிலில் வந்து விசேஷம் நடக்கும். அது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அழகாக பிரம்மாண்டமாக எல்லாருக்குமே எல்லா ஊருக்குமே தெரிகிற அளவுக்கு வந்து அருமையாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா பொள்ளாச்சிக்குள்ளே இருக்கிற சுப்பிரமணியன் கோயில், மாரியம்மன் கோயில், அதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து 100 நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில். அப்போ இருந்தே இந்த கோயிலெலாம் இருக்குது. முஸ்லீம்களுக்குன்னு எடுத்துட்டிங்கன்னா அம்பராம்பாளையம், அங்கே பார்த்திங்கன்னா சான்சவல் இல்லான்னு சொல்லிட்டு ஒரு தர்கா ஒன்று இருக்குது. நான் உங்களுக்கு வந்து வீடியோ கிளிப்ஸ் வந்து சைடில் இல்லைன்னா அப்படியே இடையில ஆட் பண்ணுறேன். அந்த மாரியம்மன் கோயில், மாசாணி அம்மன் கோயில், சுப்பிரமணியன் கோயில், அப்புறம் இந்த தர்கா, அது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து ஆட் பண்ணுறேன். அந்தளவுக்கு ஒரு அழகான நேச்சர் இருக்கிற ஊர் தான் பார்த்திங்கன்னா நம்ம பொள்ளாச்சி. பொள்ளாச்சியிலேருந்து கேரளா பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கம்தான், கிட்டத்தட்ட ஒரு 60-70 கிலோமீட்டர் அவ்வளோதான். நம்ம இங்கேருந்து பொள்ளாச்சியிலேருந்து சீக்கிரம் கேரளா போயிடலாம். மேற்கு தொடர்ச்சி மலைக்கு பக்கத்தாடி இருக்கிறதா நம்ம பொள்ளாச்சி. இங்கே பார்த்திங்கன்னா முதல்ல ஒரு ஹில் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டால் வால்பாறை. இங்கேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தான். 40 கிலோமீட்டரில் அழகான ஒரு ஹில் ஸ்டேஷன் இருக்குது. அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா ஆழியார் அணை. அந்த ஆழியார் அணை இப்போ கூட ரீசெண்டாக எல்லோரும் வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, ஆழியார் டேம் நிறைஞ்சு தண்ணி நிறைய போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆழியார் அணை அதுவும் வந்து நம்ம பொள்ளாச்சியில் தான் இருக்குது. பக்கத்தாடி அப்படியே வந்திங்கன்னா டாப் ஸ்லிப்பு. அப்படியே இந்த சைடு நம்ம ஆழியார்லேருந்து அப்படியே அந்த சைடு பார்த்திங்கன்னா மயிலாடுதுறையும் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஃபேமஸான இடம். நம்ம எல்லாருக்குமே வடிவேலு தெரியும், நடிகர் வடிவேலை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த வடிவேலில் வின்னர்னு சொல்லிட்டு ஒரு படம் நடிச்சிருந்தார். அந்த வின்னர் படம், வின்னர் ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுதான் நம்ம மயிலாடுதுறை. அந்த மாதிரி நிறையா போக பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது, அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி நம்ம ஒரு அழகான ஊரில் பிறந்திருக்கோம். நம்ம பொள்ளாச்சியை வந்து நம்ம தான் கொண்டு போகணும். நானும் ஒரு பொள்ளாச்சிக்காரன், பொள்ளாச்சி அப்படின்னு சொல்கிறதுல எனக்கும் வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் இதை பற்றி நிறைய பெருசாக வீடியோஸ்லாம் பின்னாடி அப்படியே வர நம்ம ஃப்யூச்சரில் நிறைய வீடியோஸில் நான் போட்டுகிட்டே இருக்கேன். நம்ம பொள்ளாச்சி பற்றி எங்கே இருக்குது, எவ்வளோ இருக்குது, பொள்ளாச்சி பற்றி எந்தெந்த இடம் இருக்குது, நம்ம தென்னை மரத்துக்கு ஃபேமஸான இடம், அந்த மாதிரி நம்ம நிறைய பின்னாடி வரப்போகிற வீடியோக்களில் பேசலாம். இந்த வீடியோ வந்து அதுக்கு ஒரு முதல் அடியாக எடுத்து வைக்கலாம். இந்த வீடியோவை எல்லோரும் நம்ம வீடியோவை மறக்காமல் பாருங்கள். அடுத்து நான் எந்த மாதிரி வீடியோ போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்றத வந்து நீங்கள் உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். முஸ்தாக் இவன் இந்த மாதிரி வீடியோ பண்ணால் நல்லாயிருக்கும்,
நம்ம இந்த சேனலோட பேர், அந்த சேனலுக்கு பேருக்கு தகுந்த மாதிரி நம்ம வீடியோ பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போடுங்க. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோவை கண்டிப்பாக நம்ம வந்து அடுத்தடுத்து அப்படியே ஒவ்வொரு படியாக கொண்டு வரலாம். மறக்காமல் நம்ம சேனலில் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ வந்து எல்லாருக்குமே பார்க்குற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். நம்ம பொள்ளாச்சி மக்கள்லாம் பார்த்து ரசிக்கணும். அதே மாதிரி நம்ம எல்லாருமே நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம வீடியோ போகணும் அப்படின்னு நீங்கள் அந்த கமெண்ட்ஸ் பண்ணுறது அதில் பொறுத்து தான் இருக்குது. எல்லோரும் நம்ம சேனலை மறக்காமல் லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.